Hi friends, welcome to Career Education. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ranking அப்படிங்கற டாபிக்ல இருந்து ஒரு 2-3 சம்ஸ் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி கிளாஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரி, ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். சரி, கொஸ்டின் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Nimisha ranks 18th in a class of 92 students. What will be her new rank if the order is reversed? Okay. அப்ப நிமிஷாங்கிறவங்க ஒரு கிளாஸ்ல 92 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நிமிஷா அப்படிங்கிறவங்க 18th rank in a class of 92 students from the top or from the bottom சொல்லல. சோ நம்ம ஒரு டாப்ல இருந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். சோ இது வந்து 18th rank. சோ இப்போ இந்த ஆர்டர் ரிவர்ஸ் பண்ணியாச்சு அப்படினா நிமிஷாவுடைய ரேங்க் எத்தனாவதா இருக்கும்? அப்ப இந்த ஆர்டர் ரிவர்ஸ் பண்றதா இருந்தா என்ன அர்த்தம்? நிமிஷாவோட ரேங்க் பாட்டம்ல இருந்து எத்தனாவது கேக்குறாங்க. சோ சின்ன ஒரு வார்த்தை தான், if the order is reversed அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் ஒன்றும் கிடையாது. இந்த நிமிஷாவுடைய ரேங்க் ஃப்ரம் பாட்டம் எத்தனாவது ரேங்க் கேட்குறாங்க, அதெல்லாம் அவங்க இன்டைரக்டா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி சம் தான் நம்ம எப்படி சால்வ் பண்ண போறோம்? ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் டோட்டல் ஃப்ரம் த டாப். ஏன்னா நிமிஷாங்கிற ஒரு ஸ்பாட்டை தான் 2 தடவை கம்பேர் பண்றோம். ஸோ ஃப்ரம் த பாட்டம் லெட் இட் பி x. from the bottom நமக்கு வேணும், அது x எடுத்தாச்சு -1. சோ இப்போ நம்ம x கண்டுபிடிச்சா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சோ இப்போ 18 17 plus x 92. சோ 17 இது கொண்டு வந்தேன்னா அப்ப x equal to 92 minus 17 எவ்வளவு வருது? 75. so 75 is the answer. okay. so ரொம்ப சிம்பிளான ஒரு क्वेश्चन தான். இந்த ஃபார்மட் உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் ஏன் இந்த ஃபார்மட் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் क्वेश्चन போலாம். நெக்ஸ்ட் क्वेश्चन பாருங்க. இன் a row Rama is 12th from left hand and Ramu is 19th from right hand. okay, in a row Rama 12th from left hand. இந்த எண்ட்ல இருந்து பார்த்தோம் அப்படினா 12th place and Ramu 19th from right hand. ஓகே, இது யாரு? ராமு. நேம் கொஞ்சம் கரெக்ட்டா பார்த்துக்கோங்க, மிஸ்டேக் பண்ணிட கூடாது. ரைட். After their places are interchanged. Interchanged னா என்ன அர்த்தம்? Interchange அப்படினா என்ன அர்த்தம்? ராமாவோட இடத்துக்கு ராமு வந்துருவாரு, ராமுவோட இடத்துக்கு ராமா வந்துருவாரு. அதுதான் என்ன அர்த்தம்? interchange. interchange. சரி, interchange பண்ணதுக்கு அப்புறம் ராமா becomes 21st from left hand. so left hand ல இருந்து ராமா வந்து 21st. how many students are there in the row? okay, அப்ப டோட்டலா இந்த ரோல எத்தனை பேர் இருக்காங்க? சோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் फ्रेंड्स, ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு from left as well as from right ரெண்டுமே இருந்தா நம்ம டோட்டலா எத்தனை பேர் இருக்காங்கன்றது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சோ இப்போ நமக்கு இருக்கிற ரெண்டே ஸ்பாட் தான், ஒன்னு இந்த ஸ்பாட், இன்னொன்னு இந்த ஸ்பாட். சரிங்களா? ஒன்னு இந்த பிளேஸ், இன்னொன்னு இந்த பிளேஸ். பிளேஸ் இன்டர்சேஞ்ச் தான் பண்ணிருக்காங்க. சோ பிளேஸ் வந்து அதுதான், ஆள் தான் மாறி உட்கார்ந்துருக்காங்க. நமக்கு இருக்கிறது 2 பிளேஸ் தான், ஒன்னு இந்த பிளேஸ், இன்னொன்னு இந்த பிளேஸ். இந்த 2 பிளேஸ்ல ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு ஃப்ரம் லெஃப்ட்டும் ஃப்ரம் ரைட்டும் இருக்கான்னு பாருங்க. சோ நமக்கு தெரியுது இந்த ஸ்பாட், இந்த பிளேஸ் பாத்தீங்களா? ஃப்ரம் லெஃப்ட் எவ்வளவு? 21. from left 21. இதே பிளேஸ் from right எவ்வளவு பாருங்க? 19. அப்ப ரெண்டுமே இருக்கு.
ஸோ இந்த ஒரே இடத்துக்கு ஃப்ரம் லெஃப்ட்டும் இருக்கு ஃப்ரம் ரைட்டும் இருக்கு. அப்போ நம்ம சம்மை சால்வ் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அப்போ டோட்டல் ஈக்குவல் டு ஃப்ரம் லெஃப்ட் எவ்வளவு 19, ஃப்ரம் ரைட் எவ்வளவு 21 மைனஸ் 1. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்மேட் புரியலைன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. ரைட், அவ்வளோதான். ஸோ 19 plus 20. So answer is 39. So students total இந்த ரோல எத்தனை பேர் இருக்காங்க அப்படினா எத்தனை ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க அப்படினா 39 candidates இருக்காங்க. ஓகே ரைட். ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராப்ளம் தான், மாடல் தான். ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆர்டர் இஸ் ரிவர்ஸ்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்றதுல கொஞ்சம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி கான்செப்ட் எல்லாமே ஒண்ணுதான். நான் ஒரே கான்செப்ட் தான் என்ன பண்றேன், யூஸ் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரைட். நெக்ஸ்ட் क्वेश्चन போலாம். ஃப்ரம் ரைட். சோ இன் a row of student ரெண்டு பேரு பிரபு அண்ட் பத்மா. பிரபு அண்ட் பத்மா. பிரபு அண்ட் பத்மா இஸ் 12th. இந்த பத்மா யாரு, எத்தனாவது பிளேஸ்ல இருக்காங்க, 12th ஃப்ரம் ரைட் ஹேண்ட். பிரபு வந்து பிரபு இஸ் 9th ஃப்ரம் லெஃப்ட் ஹேண்ட். 9th ரேங்க் இருக்காங்க. ரைட். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஆஃப்டர் 9th 12th ரைட். In the same row, Ramesh is 12th from left hand and Radha is 9th from right hand. So, இதே ரோல தான் இன்னும் ரெண்டு பேர் சொல்றாங்க. யார் சொல்றாங்க அப்படின்னா, ரமேஷ் is 12th from left hand. லெஃப்ட் ஹேண்ட்ல 12th வந்து ரமேஷ், 12th and Radha is 9th from right. Radha வந்து 9th னா இதுக்கு முன்னாடி வந்துருவாங்க, இங்க வச்சுக்கலாம். Radha. Okay. Radha is 9th from right. Okay. How many students are there between Prabhu and Radha? So பிரபுவுக்கும் ராதாவுக்கும் இடையில எத்தனை பேர் இருக்காங்க? ஓகே. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டோட்டலா இந்த ரோல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து இந்த ரேங்க் எல்லாம் மைனஸ் பண்ணி இதுக்கு இந்த ரேங்க்கு இந்த ரேங்க்கு இடையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா, டோட்டல் எவ்வளவு பேர், எத்தனை பேர் இந்த ரோல சீட் பண்ணி இருக்கிறாங்க, பிளேஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். பட் நமக்கு தெரியும் டோட்டல் வேணும்னா நமக்கு என்ன வேணும், டோட்டல் நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் வேணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன வேணும், ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு ஃப்ரம் லெஃப்ட் ஃப்ரம் ரைட் -1. எஸ், இது ஃபார்வர்ட். இதை நம்ம லாஸ்ட் வீடியோவே பார்த்துருக்கோம். அப்ப இப்ப இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு மொத்தம் எத்தனை ஸ்பாட் இருக்கு, இது ஒரு ஸ்பாட்டு, இது ஒரு ஸ்பாட், இது 9th, இது 12th ரேங்க், சரிங்களா? இது 2வது ஸ்பாட், இது 3வது பிளேஸ், இது 4வது பிளேஸ். ஸோ இந்த ப்ராப்ளம்ல 4 பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 பிளேஸ்ல ஏதாவது ஒரு பிளேஸ், எனி ஒன் பிளேஸ்க்கு ஃப்ரம் லெஃப்ட்டும் ஃப்ரம் ரைட்டும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. ஓகே, கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா, இப்போ சப்போஸ் இந்த பிளேஸ் எடுத்தோம்னா ஃப்ரம் லெஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த பிளேஸ்க்கு ஃப்ரம் ரைட் இல்லை. அடுத்து இந்த பிளேஸ் எடுத்து பாருங்க, ஃப்ரம் லெஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஃப்ரம் ரைட்டு கொடுக்கல, இல்லை. அடுத்து இந்த பிளேஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரம் ரைட் கொடுத்துருக்காங்க, ஃப்ரம் லெஃப்ட் இந்த பிளேஸுக்கு லெஃப்ட் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி இந்த பிளேஸ்க்கும் ஃப்ரம் லெஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஃப்ரம் ரைட் இந்த பிளேஸுக்கு ஃப்ரம் ரைட்ல இருந்து எதுவும் கொடுத்துருக்காங்களா இல்லை.
அப்ப எங்கேயுமே கொடுக்கலன்னா நம்மளால டோட்டல் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. ஸோ இந்த சம்முக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா cannot be determined. cannot be determined. Okay friends. ஸோ இந்த சம பொறுத்தவரை டோட்டல் நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாதனால இந்த பிரபுவுக்கும் ராதாவுக்கும் பிட்வீன்ல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நம்மளால கிளியரா சொல்ல முடியாது. ஸோ ஆன்சர் இஸ் cannot be determined. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய மாடல்ஸோட கொஞ்சம் டஃப்னஸ் கூட இருக்கிற மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு அப்லோட் பண்றேன். விஷ் யூ வெரி ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.